வண்டி ஆஃப் பண்ணுறீங்களோ இல்லையோ பிடிஓ கியரை வந்து கண்டிப்பாக ஆஃப் பண்ணிடணும். சின்ன பசங்க யாரும் பக்கத்தில் அந்த பானட்டில் சைடில் உட்காந்துருந்தாங்கன்னா தெரியாமல் இந்த லிவரை தெரியாமல் தட்டி விட்டேன். அப்போ வந்து இந்த டோர் மூடும் போது மூடிடுச்சு. அதுக்கப்புறம் பாதி உடம்பு தான் அந்த உடம்பு தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்போ வந்து டோரை க்ளோஸ் பண்ணதால எனக்கு முதுகில் அடிபட்டுடுச்சு. வெளியே என்னால் வர முடியல. ஒரு பக்கத்தில் ஒரு டிரைவர் இருந்ததால் அன்றைக்கி வந்து எனக்கு ஒரு சேஃப்டியாக நான் வெளில வந்துட்டேன்னு சொல்லலாம். ஏன்னா நிறைய இன்ஜுரிஸ்லாம் நம்ம பார்த்துருக்கோம். நிறைய பேர் கை போயிருக்கு. ஏன் நியூஸ் எல்லாருக்கும் வணக்கம். நான் பாலா. இன்றைக்கி பேலரில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு வந்து பார்த்திங்கன்னா பேலர் சேஃப்டி டிப்ஸை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். உங்களுக்கு வந்து பேலர் எப்படி ஓட்டுறது ஃபீல்டில் அப்படின்னு சொல்கிற வீடியோ அப்லோட் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். இப்போ வந்து மழை விட்டு இங்கே போயிருந்தனால வீடியோ ஒன்றும் சரியாக அப்லோட் பண்ண முடியல. அதுக்கான சுச்சுவேஷனும் ஒன்றும் சரியாக இல்லை. கூடிய சீக்கிரம் உங்களுக்கு அந்த வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். சேஃப்டி டிப்ஸை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தோன்னா, ஒரு இன்கேஸ் பேலரில் எதுவும் வந்து ஒரு ப்ராப்ளம், ஒரு ஸ்டக், ஒரு ஜாம் அப்படின்னா டிரைவர் வண்டியை விட்டு நீங்கள் இறங்கும் போதே பிடிஓ கீரை மறக்காமல் ஆஃப் பண்ணிவிட்டு இறங்கணும். வண்டி ஆஃப் பண்ணுறீங்களோ இல்லையோ பிடிஓ கீரை வந்து கண்டிப்பாக ஆஃப் பண்ணிடணும். ஏன்னா அது ரொம்பவே முக்கியம். அதை விட ரொம்ப முக்கியம், சின்ன பசங்க யாரும் பக்கத்தில் அந்த பானட்டில் சைடில் உட்காந்துருந்தாங்கன்னா மறக்காமல் அவங்களையும் இறக்கி விட்டுருங்க. ஏன்னா அது ரொம்ப ரிஸ்க்கு. என்னோடய ரியல் லைஃப்பில் என்னோடய அனுபவம் வந்து இது. ஏன்னா இது மாதிரி எனக்கு ஒன்று நடந்துருச்சு. அந்த ரியல் டைம் அனுபவத்தை வந்து உங்களுக்கு கூட நான் ஷேர் பண்ணுறேன். அந்த பையனே நான் வந்து ஷேர் பண்ண சொல்கிறேன் அவங்க கூட. இது வந்து எனக்கு 3 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. எனக்கு சொல்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கல. இப்போ சேனல் ஆரம்பித்ததுக்கப்புறம் உங்கள் முன்னாடி நான் வந்து சொல்கிறேன். அந்த பையனும் டிஸ்பிளே முன்னாடி உங்களுக்கு காட்டுறேன். சேஃப்டி போல்ட். சில பேர் சேஃப்டி போல்ட்டெலாம் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு போல்ட்டுக்கு 2 போல்ட்டாக போட்டு ஓட்டுறீங்க. அது மாதிரிலாம் ஓட்டாதீங்க. ரொம்ப உங்களுக்கு வந்து ரிஸ்க்கு. ஏன் அப்படி வந்து சொல்கிறேன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, 2 போல்ட்டு போட்டிங்கன்னா லோடு வந்து தாங்காது. உங்களுக்கு மிஷின் வந்து எதுவும் டேமேஜ் ஆகும். நிறையா வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் ஒரு சேஃப்டி போல்ட் ஓட்டுங்க, ரொம்ப நல்லது. அதே நேரத்தில் சேஃப்டி போல்ட் இல்லைங்கிற பட்சத்தில் சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த உடஞ்ச அரிகம்பி ஃபிங்கர்ஸ்லாம் சொருவிட்டு ஓட்டுறாங்க. அது ரொம்ப ஹார்டன்ட்டு டெம்பர் கூடனால உங்களுக்கு வந்து லோடு இந்த சேஃப்டி போல்ட்டோட ஹச்ஆர்ஜி ஹார்டன்ட் எல்லாமே அது கூட. அதனால் அது லோடு அதிகமாக வித்ஸ்டாண்ட் பண்ணும். அதுவும் உங்களுக்கு மிஷினுக்கு வந்து டேமேஜ் பண்ணலாம். அதுக்கும் மேலே வந்து அந்த கம்பி இவ்வளோ சைடில் உங்களுக்கு தள்ளி இந்த அரிகம்பி ஓடும்போது என்ன ஆகுனா உங்களை சட்டையை பிடிச்சி இழுக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் என்னென்னு நீங்களே இமேஜின் பண்ணி பாருங்கள். அதனால் ஒரே ஒரு சேஃப்டி போல்ட் மட்டும் போட்டு ஓட்டுங்க, ரொம்பவே நல்லது. அடுத்து வந்து பார்த்தோன்னா செயினுக்கு ஆயில் லூப்ரிகேஷன் போடுற மெத்தடு. அது நிறைய பேர் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு வாட்டர் கேனில் ஆயில் ஃபில் பண்ணிக்கிட்டு அந்த கேப்பை லூஸ் பண்ணிவிட்டு அப்படியே இப்படி வந்து ஆயில் போடுறீங்க. அது வந்து போடக்கூடாது. ஏன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு கையில் வந்து டேமேஜ் ஆகிடலாம். அதுக்கு நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக என்ன பண்ணணுன்னா, ஒரு ஆயில் கன்னுலாம் நமக்கு விற்கும். ஒரு 150 ரூபா 200 ரூபா தான் வரும். அது வாங்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பெட்ரு. இன்கேஸ் நூல் எதுவும் கட் ஆகிடுச்சு, அறந்துருச்சுன்னா நீங்கள் வந்து உடனே வந்து கையை வந்து உள்ளே விட்டுறக்கூடாது. இது ரொம்ப கேர்ஃபுல்லு. பிடிஓ ஆஃப் பண்ணிவிட்டு தான் நீங்கள் வந்து கையை உள்ளே விடணும். ஏன்னா நிறைய இன்ஜுரிஸ்லாம் நம்ம பார்த்துருக்கோம். நிறைய பேர் கை போயிருக்கு. ஏன் நியூஸ் பேப்பர்லாம் நிறைய பேருக்கு நிறைய உயிரே நமக்குலாம் போயிருக்கு. அதனால் வந்துட்டு சேஃப்டியாக இருக்கிறது ரொம்ப முக்கியம். மறக்காமல் பிடிஓ ஆஃப் பண்ணிவிட்டு வந்து எடுத்து விடுங்க. என்ன ஒரு 2 நிமிஷம் லேட் ஆகுமா, ஒரு 2 பேல் கூட போடுவீங்களா, அந்த ஒரு 100 ரூபா அந்த ரேஞ்சில் அந்த அமௌண்ட் வந்து ஒன்றும் பெருசு கிடையாது. அதனால் வந்து சேஃப்டியாக பிடிஓ ஆஃப் பண்ணிவிட்டு வந்து இங்கே நூலை எடுத்து விடுங்க. மறக்காமல் உட்காந்துருக்க சின்ன பசங்களையும் இறக்கி விட்டுருங்க. ஏன் திரும்ப திரும்ப அதை சொல்கிறேன்னா, அந்த பையனை நான் கடைசியில் உங்களுக்கு பேச சொல்கிறேன். அப்போயே உங்களுக்கு வந்து நல்லா புரியும். ரோலரில் எதுவும் வைக்கோல் வந்து லோட் ஆகிடுச்சுன்னா இது மாதிரி டோரை சிம்பிளாக ஓப்பன் பண்ணிவிட்டு பிடிஓவில் ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து லோடெல்லாம் எடுங்க. இதுலேயும் எனக்கு ஒரு ப்ராப்ளம் நடந்துச்சு. இவ்வளோ சேஃப்டியாக இருந்தோம். அந்த பையனை வந்து பேச சொல்கிறேன், நீங்களே வந்து கேளுங்க. என் பேர் ராகுல். நான் 10வது படிச்சுட்டு இருக்கேன். இப்போ கொஞ்சம் நல்லா பேலர் ஓட்டுவேன். 3 வருஷத்துக்கு முன்னாடி இங்கே உட்காந்து இருந்த போது அந்த அண்ணன் வந்து வைக்கோல் உள்ளார மாட்டிக்கிட்டுன்னு எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து என்னமோ சொன்னாங்க. அப்போ வந்து இந்த இடத்துல உட்காந்து இருந்த போது அந்த அண்ணன் காலில் எழுல. அதுக்கப்புறம் இந்த இடத்துல போய் இந்த ஓட்ட விளையாட்டு என்னன்னு கேட்ட போது தெரியாம இந்த லிவரை தெரியாம தட்டி விட்டேன். அப்போ வந்து இந்த டோர் மூடும் போது மூடிடுச்சு. அதுக்கப்புறம் பாதி உடம்பு தான் அந்த அண்ணன் உடம்பு தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்றதுன்னு தெரியல. அப்போ வந்து பக்கத்துல ஒரு வண்டி ஓடிச்சு. அந்த அண்ணனை போய் கூப்பிட்டு வந்து இந்த சேஃப்டி போல்ட கழட்டிட்டு அதுக்கப்புறம் அந்த டோரை திறந்தப்ப அந்த அண்ணன் வெளில வந்துட்டாங்க. சின்ன பையனை வந்து பக்கத்தில் உட்கார வச்சதால எவ்வளோ பெரிய ப்ராப்ளம் வந்துச்சுன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அன்னைக்கு வந்து
என்ன நடந்துச்சுன்னு சொன்னால், அந்த பையன் வந்து இன்னும் சொல்ல போனால் கேமரா முன்னாடி உங்கள் டிஸ்பிளே முன்னாடி உங்கள் முன்னாடி வந்து பேசுறதுக்கு ரொம்ப தயக்கமாக இருக்கான். அதுதான் உண்மை. ஃபுல்லாக அன்றைக்கி சொல்ல போனால் அன்றைக்கி இவ்வளோக்கும் டோரை நான் திறந்துட்டு வண்டியை டோட்டலாக ஆஃப் பண்ணிட்டு தான் லோடு எடுத்துக்கிட்டு இருந்தேன். அப்படி இருந்துமே அந்த பையன் டோரை க்ளோஸ் பண்ணதால் எனக்கு முதுகில் அடிபட்டுடுச்சு. வெளியே என்னால் வர முடியல. ஒரு பக்கத்தில் ஒரு டிரைவர் இருந்ததால் அன்றைக்கி வந்து எனக்கு ஒரு சேஃப்டியாக நான் வெளில வந்துட்டேன்னு சொல்லலாம். இதே இந்த பையன் மட்டும் இருந்து ஸ்டார்ட் பண்ண சொல்லியிருந்தால் என்ன ஆயிருக்கும்னு நீங்களே நினச்சி பாருங்கள். நினச்சி கூட பார்த்துருக்க முடியாது. அதனால் முடிஞ்ச அளவு வந்து எல்லோரும் சேஃப்டியாக ஓட்டுங்க. நன்றி.